இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முத்திரை பெண்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான முத்திரை. பருவத்துக்கு வந்த உடனேவே நம்மளோட கடைசி வயது வரையிலுமே நாம் இந்த முத்திரையை செய்யலாம். இது இம்பேலன்ஸாக இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸை சரி பண்ணக்கூடியது. அப்போ ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது தலையிலேருந்து உங்களுக்கு இப்போ தலையிலேருந்து பாதம் வரையிலும் இருக்குது. பிட்ரியூட்ரின்னு சொல்கிறதுலேருந்து இங்கே தைராய்டு எல்லாமே உங்களுக்கு ஹார்மோன்ஸுனால இந்த உறுப்புகள் செயல்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே இம்பேலன்ஸாக இருக்கிறவங்க, கருப்பையில் சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் இருக்கிறது, உங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை 10 நாளைக்கு ஒரு தடவை 20 நாளைக்கு ஒரு தடவை வருது, 2 மாதத்துக்கு ஒரு தடவை வர்றது, இது போல் கர்ப்பப்பை சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே இது ஒரு அருமையான தீர்வு. இதுக்கு பேர் யோனி முத்திரை. முத்திரைகள் நம்மளுக்கு பலவிதமான முத்திரைகள் கொடுத்துருக்காங்க நம்ம சித்தர்கள். இது ரொம்ப ஒரு முக்கியமான முத்திரை, பெண்களுக்கான முத்திரை அப்படின்னு சொல்லலாம். நம்ம எந்த முத்திரையுமே நம்ம இரு கைகளை வச்சு வானத்தை பார்த்தது போல் நம்ம அப்படி செய்வோம். இது அப்படி இல்லை, வயிற்று மேலே நம்மளோட கையை வச்சு செய்கிறது. எப்பையும் போல தான் நீங்கள் ஒரு 60% கொஞ்சம் ஸ்டமக் காலியாக இருக்கணும். இன்ஸ்டண்ட்டாக அதை இதையும் நம்ம பார்த்துட்ருக்கக்கூடாது. முதுகுத்தண்டு நேராக இருக்கணும். உள்ளே இழுக்கிற மூச்சையும் வெளிவிடுற மூச்சையும் கவனிக்கணும். கருப்பை சார்ந்த என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, இப்போ நான் சொல்லாததே கூட, தெரியாததே, எனக்கு தெரியாததே கூட, ஒரு சிலருக்கு மாதவிடாய் காலத்தில் வயிற்று வலி ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு சிலருக்கு முதுகு வலி இருக்கும், ஒரு சிலருக்கு 1 நாள் 2 நாள் நிறைய உதிரப்போக்கு இருக்கும், ஒரு 2 நாள் கழித்து திரும்ப நிறையா போகும், கம்மியாக போகும். இப்படி உங்களுக்கு அந்த மாதவிடாய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும், நீர்க்கட்டிகள் இது போல் பிரச்சனைக்கும், நம்மளோட தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸையும், அதாவது சரிவிகிதமாக சுரக்காத தன்மையை சுரக்க வைக்கக்கூடிய அற்புதமான முத்திரை இந்த யோனி முத்திரை. முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கிறீங்க. இது உங்கள் வயிற்று மேலே, அதாவது மேல் வயிறு கீழ் வயிறு ரெண்டும் சேர்ந்துருக்கிற இந்த வயிற்று மேலே, நெஞ்சு இல்லை வயிற்று மேலே வச்சுக்கிறீங்க. இந்த கடைசி 3 விரலை இப்படி ஒன்றோட ஒன்று இணைச்சிக்கிறீங்க. இந்த 2 ஆள்காட்டி விரலை 2ஐயும் இணைச்சிக்கிறீங்க. இந்த 2 விரலையும் இணைச்சிக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை உங்களோட கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிறது போல் அப்படி இருக்கும் இந்த முத்திரை. இதை உங்களோட வயிற்றில் இப்படி வச்சுக்கிறீங்க. சீரான மூச்சு, உள்ளே இழுக்கிற மூச்சு வெளிவிடுற மூச்சை கவனிக்கிறீங்க. நெஞ்சு இல்லை வயிறு. உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ அன்னீசியாக இருக்கலாம். கரெக்டாக நீங்கள் வயிற்றில் வச்சு பண்ணுறீங்க. சுகாசனத்திலேயே நீங்கள் உட்காந்துக்கலாம். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு வயிற்றுலலாம் அமுத்த வேண்டாம். அப்படி லேசாக ஆனால் டச்சிங் இருக்கிறது, வயிற்றோடு இணைஞ்சு உடலும் மனமும் இணைந்து நீங்கள் இதுக்குள்ளே போகணும். மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கலாம்.